ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டு மீன் தொட்டியை க்ளீன் பண்ணலாம் வாங்க. ரொம்ப இடைங்களோட ரொம்ப இதுவாக இருக்குது. இதை ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. பாருங்க, இதெல்லாம் இந்த இலையெல்லாம் எதுக்கு விட்டு வச்சோம்னா, மீன் இந்த இலையெல்லாம் சாப்பிடுது. இது மேலே பாசி பிடிக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் சாப்பிடுது. அதுக்காக விட்டு வச்சேன். பாருங்க, ரொம்ப பழைய முட்டுக்கள் எல்லாம் அப்படியே இருக்குது. இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டே இருக்கிறேன். சண்டே இன்னைக்கு க்ளீன் பண்ணலான்ட்டு பண்ணுறேன். ரொம்ப நிறைய இருக்குது. இந்த தண்ணியை மாற்றிட்டு புது தண்ணி விடணும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கை வைக்கவே பயமாக இருக்குது. குட்டி குட்டி குட்டியாக கண்ணுக்கே தெரியாத மீன்கள் எல்லாம் நிறைய இருக்குது இல்லை, அதனால நான் சரியாக கை வைக்க மாட்டேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ க்ளீன் பண்ணி தண்ணி ஊற்றிட்டு வாழைப்பழம் போட்டுக்கிறேன். நான் சண்டே க்ளீன் பண்ணி வாழைப்பழம் போடுவேன். அது எல்லாமே சேர்ந்துக்கிட்டு கும்பலாக சாப்பிடும். பாருங்க எப்படி சாப்பிடுது பாருங்களேன், எவ்வளோ நல்லா சாப்பிடும் வாழைப்பழத்தை. பாருங்க, இங்கேயும் சாப்பிடுது பாருங்க, அவ்வளோ அழகா சாப்பிடும் வாழைப்பழத்தை. எவ்வளோ நல்லா சாப்பிடுது பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.